அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஃபோட்ரானிக்ஸ் அப்படிங்கிற கீபோர்டு வாங்கியிருக்கோம். இப்போ ஒயர்லெஸ் கீபோர்டு முன்னாடி லாகிடெக், ஜிப்பானிக்ஸ் இதெல்லாம் வாங்கியிருந்தோம். இப்போ அதுக்கு அடுத்தபடியாக ஃபோட்ரானிக்ஸ் வாங்கியிருக்கோம். இந்த கீபோர்டு எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணிவிட்டு பார்ப்போம். ஒரு கலரு பிளாக் அண்டு ரெட் கலரில் இருக்குது. முன்னெல்லாம் ஒரு டேங்கிள் கொடுப்பாங்க, இப்போ அந்த டேங்கிள்லாம் கொடுக்கல. இப்போ புதுசாக என்ன பண்ணுறாங்கன்னா இதே கொடுத்துருக்காங்க அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில். இப்போ இந்த டேங்கெல்லாம் எடுத்துகிட்டு டைரெக்டாகவே ஒயர்லெஸில் கனெக்ட் ஆக கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா கம்ப்யூட்டரில் எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு தெரியல. கம்ப்யூட்டரில் ஏன்னா ஒய்ஃபை தான் அந்த ஒயர்லெஸில் கனெக்ட் ஆகும், ரெண்டும் ஒரே நேரத்தில் கனெக்ட் ஆகுமா அப்படிங்கிறத பார்ப்போம். இதுதான் அந்த கீபோர்டு. இன்றைக்கி தான் வாங்கினோம். இது இப்படி அந்தளவு ஆன்லைன்லேருந்து எந்த பொருளையும் வாங்காமல் தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சா கூட இன்றைக்கி தவிர்க்க முடியாத நேரடியாக வாங்கக்கூடிய சூழல் இருந்தாலும் நம்ம எல்லோருடைய மனமும் ஆன்லைன்லேயே போய்ட்டுருக்குதுங்களா. அது ஒரு இது. இந்த கீபோர்டு எப்படி ஒர்க் பண்ணி பார்ப்போம். இது நம்ம நண்பருக்கு வாங்கி கொடுத்தோம். நண்பர் அவர் வாங்க சொன்னார், அதனால் அவருக்கு வாங்கி கொடுத்த கீபோர்டு, அவருடைய கீபோர்டு. அவர் எப்படி யூஸ் பண்ணிவிட்டு பார்ப்போம். யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருந்துச்சுன்னா திரும்ப ரிவ்யூ போடுவோம், நல்லா இல்லைனாலும் ரிவ்யூ போடுவோம். ஏன்னா ஒவ்வொரு பொருட்களுமே வரும். அது எப்படி சில நாள் ஒர்க் ஆகுது, ஒரு மாதம் ஒர்க் ஆகுது, அப்புறமேல ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதுதான் ஆன்லைனில் உள்ள ஒரு டிஃபால்ட்டு. இப்போ நேரடியாக இருந்தால் நேரடியாக போய் கடையில் கேட்கலாம், நீங்கள் ஒர்க் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆன்லைனில் ஒரு வாட்டி நம்ம நிறைய இது கொடுத்துருப்பாங்க, அதை யூஸ் பண்ணுறவங்களுக்கு சரியாக இது பண்ண முடியாது. பார்ப்போம், பார்த்துட்டு சிறப்பு பாருங்கள். தான் அட்டை மவுஸ் கொடுத்துருக்காங்க. மவுஸை பாருங்கள், மவுஸ் எல்லாமே ஒயர்லெஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்க நல்லாயிருக்கு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அது எப்படி பயன்படுது, ஒர்க் ஆகுங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், போடுங்க. நீங்கள் எதுவும் வாங்கியிருக்கீங்களா, அந்த மாதிரி பொருள் வாங்கியிருந்தீங்கன்னா போடுங்க.